பக்தி தொண்டு 12வது அத்தியாயம் மிக மிக முக்கியமான அத்தியாயம். ஒண்ணுமே முக்கியம்தான். இது வந்து நமக்கு ஞான யோகம், கர்ம யோகம் நிறைய பாதை இருக்குது. அதுல வந்து பக்தி யோகத்தை இத நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. பக்தி யோகம்னா என்ன? பக்தினா என்ன? உங்களுடைய புரிதல் சொல்லுங்க. பக்தினா என்ன? பஜதே அப்படின்னு வரும் பக்தினாவே. பஜதே அப்படின்னா பஜ்ஜிங்கிற ஒரு வினை சொல்லிலிருந்து வந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அந்த வார்த்தை, அந்த வேர்டு நாம உபயோகப்படுத்துறோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. 2வது ஸ்லோகத்துல பகவான் ஆத்மாவை பத்தி 2 பக்கமும் முதல் அத்தியாயத்திலே 2 பக்கமே கௌரவர்கள் பாண்டவர்கள் போருக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்போ வந்து அர்ஜுனன் வந்துட்டு பாக்குற அப்படி 2 பக்கமே இந்த மாதிரி இவ்வளவு பேர் தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணிருக்காங்களேன்னுட்டு 2வது அத்தியாயம் சண்டை போட மாட்டேங்கிறாரு. 2வது அத்தியாயத்துல பகவான் நீ உடலில் ஆத்மா, நீ வந்து சத்திரிய கடமையை செய்யுங்கிறாரு. அதுக்கு வந்து வர்ண சங்கரம் அது இதுன்னு நிறைய காரணம் சொல்றாப்படி. ஆனா பகவான் போர் புரியுங்கிறாரு. கர்மயோகமா செய்யுங்கிறாரு 3வது அத்தியாயத்துல. கர்மயோகம்னா செயல். ஒருவன் யாராச்சும் உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் சும்மா இருக்க முடியாது. ஒரு செயல் ஈடுபட்டாங்கன்னா அந்த செயல், அதாவது கர்மா வந்து ஒண்ணு பந்தப்படுத்தலாம், ஒண்ணு நமக்கு வந்து விடுதலை கொடுக்கலாம். கண்டிப்பா செயல் செஞ்சாகணும். அந்த செயல் பந்தப்படுத்த இல்லாத விடுதலை விடுதலை கிடைக்கும். அதுதான் 3வது அத்தியாயம். 4வது அத்தியாயத்துல வந்துட்டு ஆத்மா, பகவான் இவர்கள் இருவருக்கும் இடையேயான உறவு. அதுல வந்து சுயநலமற்ற பக்தி செயலின் பலன் தான் இந்த உன்னத அறிவு. அவருடைய தலைப்பு உன்னத அறிவு. அதை பத்தி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இந்த கீதையோட வரலாறு அதுல பார்த்தோம். யுகந்தோறும் அந்த கீதை தோன்றது, அதனுடைய புராதான வரலாறு மற்றும் அந்த அத்தியாயத்துல தான் நாம் ஒரு குருவை அணுக வேண்டும் அப்படின்னு குருவோட அத்தியாவசியத்தை நம்ம பார்த்தோம். அவருடைய அவசியத்தை நம்ம பார்த்தோம். அத்தியாவசிய தேவை என்னன்னா குரு நமக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். 5வது அத்தியாயத்துல கர்மயோகம் அது வந்து கிருஷ்ண உணர்வை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாரு. சொல்றாங்க, சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கிருஷ்ண உணர்வுல செயல்படும் போது நம்மளோட திவ்ய ஞானம் என்னும் நெருப்பினால் தூய்மைப்படுத்தப்பட்டு அமைதி, பட்டின்மை, பொறுமை, ஆன்மீக பார்வை, ஆனந்தம் ஆகியவற்றை எல்லாமே நம்ம அடைகிறோம். அடுத்து தியான யோகம். தியான யோக வழிமுறை என்னன்னா அஷ்டாங்க யோகம். யம நியம பிரயாண தாரண பிரத்யாகார தாரண தியான சமாதி 8 அதுதான் அஷ்டாங்கம். அது கஷ்டப்பட்டு செய்யணும். அது எப்படியே உட்காந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு பகவான் வந்து இதயத்துல பெற அவருடைய ரூபத்தை தியானிச்சு நம்ம செய்யணும். அடுத்து பூர்ணத்தி ஞானம். பூர்ணத்தி ஞானம் ஞான விஞ்ஞான யோகம்னு பார்த்தோம். பௌதிகமானது ஆன்மீகமானது இரண்டுமே பகவானதான் சார்ந்திருக்கிறது. ஆன்மீகம் மட்டும்தான் பகவான், இந்த பௌதிகம் வந்து பகவானை சார்ந்தில்லைன்னு கிடையாது. இரண்டுமே வந்துட்டு பகவானை தான் சார்ந்திருக்கிறது. இதுக்கு எல்லாமே காரணம் யாருன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். இதை வந்து புண்ணிய ஆத்மாக்கள் வந்து அவரிடம் சரணடைகிறார்கள். புண்ணியமற்ற ஆத்மாக்கள் வந்து அவங்களுடைய மனசை வந்து என்ன செய்யறாங்க, வேற வழியில திசை திருப்பிக்கிறாங்க. அத்தியாயம் 8ல வந்து என்ன பார்த்தா பரத்தை அடைதல். பரத்தை அடைதல்னா பரம புருஷ பகவான் இருக்கும் இடம் பரம், பரமபதம். அதை அடைவது பத்தி பார்த்தோம். இறக்கும் நேரத்துல எப்படி பகவான் நினைச்சு இறக்கணும், நாம இறக்கக்கூடிய நேரத்துல வந்து எந்த நினைவோட இறக்குறோமோ அந்த நினைவு கேட்டால் போல் அடுத்த பிறவி கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம் 8வது அத்தியாயத்துல. அடுத்து 9வது அத்தியாயத்துல வந்து ரகசியமான அறிவு. பகவான் கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள், வழிபாட்டிற்கு உகந்த உன்னத பரம்பொருள்னு சொல்லி பார்த்தோம். ஆத்மாவிற்கும் பகவானுக்கும் இடையில் உள்ள ஒரு திவ்யமான பக்தி தொண்டு நித்தியமானது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த ஆத்மா தன்னுடைய சுய பக்தியை புதுப்பிப்பதை நம்ம புதுப்பிச்சுக்கிறோம். நம்மலாம் எப்ப இருந்து இருக்கிறோம் நமக்கு தெரியறது இல்லை. இந்த ஆத்மாவுக்கும் பகவானுக்கும் உள்ள ஒரு உறவு வந்து நம்ம புதுப்பித்து கொள்ள வேண்டும். அதுக்குதான் வந்து நம்ம புதுப்பிச்சாதான் நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை போய் சென்றடைவோம். அடுத்து 10வது அத்தியாயத்துல பூரணத்தின் வைபவம். இந்த பௌதிக உலகமானாலும் சரி, ஆன்மீக உலகமானாலும் சரி, எல்லா அவருடைய ஒவ்வொரு அம்சமுமே வந்துட்டு எல்லாமே பகவான் தான். அற்புதங்கள் எல்லாமே பகவான் தான். இந்த அவர் சொல்றாரு, அது சொன்னதெல்லாம் வந்து சிறு தோற்றம் தான். இன்னும் அப்ப எவ்வளோ இருக்குது. 11ல விஸ்வரூபத்தை பார்த்தோம். விஸ்வரூபம் பகவானோட அது வந்து பிரபஞ்ச தோற்றம், தற்காலிகமானது. அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அர்ஜுன பாக்குறா. அப்படி
நாம அதை பார்த்தோம். அப்புறமேட்டு பகவான் வந்து என்ன சொல்றாரு, அர்ஜுனர் நீங்க வந்துட்டு சாதாரண உங்களுடைய இயல்பான ரூபத்துக்கு வாங்க, எனக்கு வந்து இது குழப்பம் இருக்குது, பயமா இருக்குது அப்படிங்கிற அப்படி. அப்புறம் நாராயண ரூபத்துக்கு வராரு, திரும்ப அழகான சியாம சுந்தர ரூபத்துக்கு பகவான் வராரு. சுயரூபமே மூல ரூபங்கிறத அதுல விளக்குறாரு. எதுல? 11வது அத்தியாயத்துல. அந்த சுய ரூபத்தை யாரால் காண முடியும்னா, இதுதான் முடிவு. 11வது அத்தியாயத்தோட முடிவு என்னன்னா, அனைத்து அளவுடன் மனிதனை போன்று தோற்றமளிக்கும் தனது சுய ரூபமே மூல ரூபம் என்பதையும் விளக்கினார். தூய பக்தி தோன்றினால் மட்டுமே ஒருவரால் இந்த ரூபத்தை காண முடியும்னு பகவான் சொன்னாரு. அப்ப அந்த தூய பக்தி தொண்டை பற்றி இந்த 12வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கலாம். இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு செய்யப்படும் ஒரு தொண்டு வந்து தூய பக்தி தொண்டு. அது வந்து பக்தி யோகம் என்று நாம் வந்து சொல்லலாம். ஆன்மீகத்தின் இறுதி இலக்கான தூய கிருஷ்ண பிரேமையை அடைவதற்கு இதுதான் மிக உயர்ந்த தகுதியான வழிமுறை. இந்த உன்னத பாதையை பின்பற்றவங்களுக்கு வந்து நாம பின்பற்றினா நமக்கு தெய்வீக குணங்கள் வரும். இதுதான் 20வது அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டோம். கிருஷ்ணா அத்தியாயம் 11. அத்தியாயம் 11ல இதை பார்த்தோம். அது வேண்ட அப்படியே கேட்க சொல்லி இதெல்லாம் பார்த்துட்டோம். நம்ம அடுத்தது போகலாம். டைம் எவ்வளோ ஆச்சு கிருஷ்ணா? 9:15 ஆயிடுச்சு. இன்னும் 3/4 மணி நேரம் தான் அது இருக்கு. இந்த 12வது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. பகவான் சொல்றாரு, அந்த இதுல என்ன சொன்னாரு, 11வது அத்தியாயத்துல இறுதியில வர்றதான் நம்ம பார்க்கணும் முக்கியமா. இறுதியில என்ன சொல்றாரு பகவான்? 11வது அதாவது எங்க கனெக்ஷன் ஒரு அத்தியாயத்துல ஒரு ஸ்லோகம் முடிஞ்சா அது கண்டினியூட்டியா தான் அடுத்த அத்தியாயத்தில் தொடங்குது. கடைசி ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பகவான்? 2 4 கை ரூபங்கள், இதுதான் மூல ரூபம்னு சொல்றாரு. அதுக்கு தான் நம்ம வந்து பக்தி தொண்டு செய்யணும் அப்படின்னுட்டு. இதுல என்ன சொல்றாரு பகவான்? பக்தி தொண்டே தலை சிறந்தது. 2 பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் என்னன்னு சொல்றாரு. பக்குவம் அடைந்த நிலை, சாதனா பயிற்சி நிலை, கர்மயோகம். கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் என்னென்ன அப்படின்னு அந்த குணத்தை பத்தி பகவானிடத்தில் வெளிப்படுத்தும் நடத்தையை பற்றியும் தனது நடத்தை பற்றியும் பிற உயிரினங்களிடத்தில் வெளிப்படுத்தும் நடத்தை பற்றியும் நிகழ்வுகளை எதிர்கொள்ளும் விதம் பற்றியும் பார்க்கலாம். மற்றும் பக்தி தொண்டே தலை சிறந்துன்னு சொல்லிட்டு 12:1-12 இந்த பக்கம் சாரி படிக்கல. இந்த பக்கம் ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். கண்ணு ரொம்ப சின்னதாக. மாதாஜி ரம்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதை மட்டும் படிங்க, 3 மட்டும் படிங்க. இங்க இது ஃபர்ஸ்ட் மேல 2 இப்படி 3 மட்டும் படிங்க மாதாஜி. நேர மார்க்காமி பாருங்க. இது ஃபர்ஸ்ட் அருவ பிரம்மனை வழிபடுபவர்கள். அருவ பிரம்மனை வழிபடுபவர்கள் பக்தர்கள் பக்குவமானவர்கள். கிருஷ்ணர் நாமமே பக்தர்களை விடுவிக்கின்றனர். தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். அவர் சொல்றாரு, நானே விடுவிக்கிறேன் பக்தர்களை விடுவிக்கிறார். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பக்தி அது சுருக்கம். பக்தி தொண்டு தலை சிறந்தது. பக்தி தொண்டின் ஏணிப்படிகள் கிருஷ்ணருக்கு பிரியமானவராக மாற்றும் குணங்கள் என்னன்னு பார்க்கலாம். பக்தி தொண்டு தலை சிறந்தது எப்படி? முதல் கேள்வியில கேட்கிறாரு. அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தா ஏ பக்தா துவாம் பரியுபாசதே ஏ சாப்பி அக்ஷரம் அவ்யக்தம் தேசாம் கே யோக வித்தமாகா. அர்ஜுனன் கேட்கிறாரு, என்னன்னு கேட்கிறாரு? மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டு இருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? அருவ பிரம்மன்னா என்ன? அருவ பிரம்மன்னா என்ன சொல்லுங்க, தெரியுமா இருக்கனா? அருவ பிரம்மன் உருவம்னா என்ன? உருவம் இருக்கின்றது. அருவ பிரம்மன் இந்த ஜோதி அப்படின்னு சொல்றாங்கல்ல, உருவமற்ற நிலையை வழிபடுவார்கள். ஜோதிய சொல்லலாம். அது வந்து உருவம் இல்லாதது. அந்த ஜோதின்னு சொல்லும்போது ஜோதி தான் இருக்குது. அது காலு கை கண்ணு மூக்கெல்லாம் இருக்குதா? இல்ல.
அதுதான் அருவன் சொல்றது உருவம் இல்லாதது, ஜோதியை சொல்றது அருவ பிரம்மன்கிறது ஜோதி. ஓகே. பக்தி தொண்டில் எப்படி தெரியுங்களா? அருவ பிரம்மனை வழிபடுறாங்க. அதாவது உருவம் இல்லை பகவானுக்கு. அதே மாதிரி நம்ம பக்தர்கள் வந்து உருவத்தை வழிபடுறோம். அதனால நம்ம பக்குவமானவர்கள். பக்தர்களை பகவானே விடுவிக்கிறார். பக்தி தொண்டில் ஈடுபடுதல். அர்ஜுன் கேட்கிற அப்படி யார் பக்குவமானவரே? பக்தி தொண்டால் பகவானை வழிபடுறவங்க பக்குவமானவங்களா? இல்ல தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுறவங்களா? யாருங்க சொல்லுங்க, யாரு? யாரு? நாம் ஒரே ஒரு வார்த்தை, பகவானுக்கு உருவம் இல்லைன்னு சொல்றாங்க, அவர் அருவ பிரம்மமா இருக்கான்னு சொல்றாங்க. அதை எப்படி சொல்றது? இருக்கிறான்றதை நம்ம எப்படி நிரூபிக்கலாம்? பகவானுக்கு உருவம் இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி நம்ம நிரூபிக்கலாம் சொல்லுங்க? நீங்களே யோசனை பண்ணுங்க, நல்லா வரும். அவர் இந்த இரண்யகசிபு இதுல வந்து எங்க இருக்கிறாரா அப்படின்னு கேட்கும் போதே வந்துட்டாரு. உருவத்தோட ஆன் ஸ்பாட் உருவத்திலே வந்துட்டாரு மாதாஜி. கிருஷ்ணரா இருந்தாரு. அவர் நம்மளை போற காலு கை கண்ணு மூக்கெல்லாம் இருக்குது. கோவர்த்தனகிரி இருக்கிறாரு. எல்லாம் வாமனரா வராரு. அவருக்கு என்ன உருவம் இல்லைங்களா? சரி, நான் ஒரே ஒரு வார்த்தை, உருவம் இல்லைங்கும் போது ஒரு உருவமும் இன்னொரு உருவமும் சேர்ந்தாதான் ஒரு உருவமே வருது. உருவம் இல்லாத எப்படிங்க? எப்படி இருக்கும் உருவம் இல்லாத? பகவானுக்கு உருவம் இருக்குது. அவரை போலவே பகவான் நம்மளை படைச்சிருக்கிறாரு. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யாவேசிய மனோ ஏ மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரையோ பேதா தேமே யுக்ததமா மதஹா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உறவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றனர். பகவானே சொல்லிட்டார் என்னன்னு. பகவானுக்குன்னு உருவம் இருக்குது, அழகா சியாம சுந்தர ரூபம். நாம அந்த திவ்யமான ரூபத்துல பகவான் இருக்கிறார் உருவத்தில் சொல்லி நம்பிக்கையுடன் வழிபடுறவங்க தான் பக்குவமானவர்கள்னு சொல்லி பகவானே சொல்றாரு. நம்ம எல்லாம் பக்குவமானவர்கள் தான். ஏன்னா நம்ம ஏத்துக்கிட்டு வந்திருக்கிறோம். படிங்க, ஒருத்தரா படிங்கம்மா. குமுதா மாதாஜி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்கம்மா. கிருஷ்ணரின் இறுதி தீர்ப்பு. தூய பக்தர்கள் மிகவும் பக்குவமானவர்கள். நித்ய யுக்தா யுபாஷதே, எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபடுதல். சரத்தையா பரயோ வேதாஷ், நம்பிக்கையுடன். யுத்த தமா, யோகத்தின் மிகவும் பக்குவமானவராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. பகவானே சொல்லிட்டாரு அவருடைய இறுதி தீர்ப்பு என்ன? தூய பக்தர்கள் மிகவும் பக்குவமானவர்கள். நித்திய யுக்தா உபாசதே, எப்போதும் என் பக்தி தொழில் ஈடுபடுதல். ஸ்ரத்தையா பரையோ பேதாஸ், நம்பிக்கையுடன். யுக்த தம மதா, யோகத்தில் மிகவும் பக்குவமானவராக கருதப்படுகிறார். ஒப்பீடு. இப்ப அருவவாதிக்கும் பக்தர்களுக்கும் உள்ள வேறுபாடு. விக்னேஷ் பிரபு இருக்கிறீங்களா? ரஞ்சித் பிரபு இருக்கிறீங்களா? படிங்க படிங்க பிரபு. படிங்க. அருவவாதி அருவத்தின் மீது தியானம், பக்தர் விக்கிரகத்தின் மீது தியானம். புலன்களை கட்டுப்படுத்துதல், புலன்களை ஈடுபடுத்துதல், உபநிஷத்தின் மூலம் பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றல், எல்லையற்ற உணர்வு. நவவித பக்தியை பயிற்சி செய்வதன் மூலம் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். கஷ்டமானது, எளிமையானது மற்றும் இயல்பானது. கடவுளுடன் எந்த உறவும் இல்லை, கடவுளுடன் நெருங்கிய உறவு. நமது முயற்சியை சார்ந்தது. கிருஷ்ணர் தாமே பக்தரை விடுவிக்கிறார். முழுமையற்ற உணர்தல், சத் மற்றும் சித்து. முழுமையான உணர்தல், சச்சித் ஆனந்த விக்கிரகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பாருங்க, அருவவாதிங்கிறது வந்து பகவானோட உருவம் இல்லை, மாதாஜினா ஒளி பிளம்பு. அதை வந்து அதுவும் வந்து பகவானோட பிரகாசம்தான். அதை வந்து தியானம் பண்றாங்க. அவங்க பகவானுக்கு உருவம் இருக்கிறதுங்கிறது தெரியாத, பகவான் இருந்து வர தேஜஸ், அந்த ஒளி, அதை தான் வந்து அவங்க தியானம் பண்றாங்க. புலன்கள் ஆனா கட்டுப்படுத்துறாங்க. பட் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க? உபனிஷத்துக்கள் மூலம் பிரம்மனை புரிஞ்சுக்கிறாங்க, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க, அந்த எல்லையற்ற உணர்வு இருக்கிறாங்க. ஆனா அது ரொம்ப கஷ்டம். அது உருவம் இல்லாத என்னத்தை நம்ம பண்ண முடியும் சொல்லுங்க? கடவுள் கூட எந்த உருவமே கிடையாது. அதுவும் அவங்க சொந்த முயற்சி சார்ந்தது. இது முழுமை இல்லாத உணர்வு.
பக்தர் என்ன செய்யறாரு? விக்கிரகத்தின் மீது தியானம். பகவானுக்கு விக்கிரகத்தின் மீது நம்ம கண்ணி எவ்வளவு அழகு, மூக்கி எவ்வளவு அழகு, பகவானுடைய கழுத்து எவ்வளவு அழகா நளினமா சாஞ்சிருக்குது, திருப்பாதங்கள் தாமரை திருவடி எந்த அளவுக்கு வளைஞ்சிருக்குது, புல்லாங்குழல் எவ்வளவு அழகா அவர் கையில பிடிச்சிருக்கிறாரு. ராதாமா எவ்வளவு அழகா கோயில பார்த்தா பூக்கூடையோ ஒரு கையில மாலையும் வச்சிருப்பாங்க. ஒரு டெய்லி ஒண்ணு கொடுப்பாங்க. ஒருக்குள்ள பழக்கூட, ஒரு டைம் பூ கூட. எவ்வளவு அழகா இருக்கிறாங்க. அந்த உருவத்தை பார்க்க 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 மெய் மறந்து இருப்பாராம். ரம்யா மாதாஜி பாடி அப்படியே மெய் மறந்து உணர்ச்சி வசப்பட்டாங்களா அது போல. ஸோ அப்படியே அந்த அவங்களுக்கு அந்த பக்தி உணர்வு எந்த அளவுக்கு மேல வருது பாருங்க. அது போல அந்த எனக்கு கோயில்ல போயிட்டு நம்ம இஸ்கான் எந்த இஸ்கான் கோயில் பண்ணாலும் ராதாகிருஷ்ணன் அலங்காரத்தை பாருங்க, பார்க்க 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 இன்னும் பார்க்கலாம் இன்னும் பார்க்கலாம்னு வரும். இதை நம்ம என்ன செய்யறோம்? அப்ப என்ன ஆகுது? இந்த அருவவாதி புலன்களை கட்டுப்படுத்துறாங்க. ஆனா நம்ம புலன்களை ஈடுபடுத்தணும் எப்படி சொல்லுங்க? நம்ம கண்ணை பகவானை பார்க்கறோம், காதை பகவான் கிட்ட கேட்கறோம், வாயில பாடுறோம், நம்ம புள்ள கையை கும்பிடுறோம், கால் பகவான் நோக்கி போகுது, கோயிலுக்கு நடந்து போறோம். என்ன நமக்கு பண்ணல? எல்லா புலன்களையும் நம்ம பகவான்ல ஈடுபடுத்துறோம். சும்மா உட்காந்துட்டு புலன்களை கட்டுப்படுத்துறது ஆவாத காரியம், ரொம்ப கஷ்டம். இப்ப நம்மளால சாண்டிங் பண்ணும்போது என்ன சொல்றோம்? நம்மளால மனசை கட்டுப்படுத்த முடியல. அப்பேற்பட்ட முதல் தர பக்தன் அர்ஜுனனாலே முடியல, நம்மளால எங்க முடியும்? ரொம்ப ஒரு கடினமான ஒன்றுதான். நமக்கு நவமித பக்தியை பரிசு செய்யறோம். எப்படி? அவங்க உபநிஷத்துக்கள் மூலம் பிரம்மனை புரிஞ்சுக்கிட்டு சமஸ்கிருதம் படிக்கணும். இந்த பக்தி தொண்டு படிப்பே வேணாங்க. எதுக்கு படிப்பு படிக்கணுமா? பகவானுக்கு பக்தி செய்ய படிக்க வேண்டுமா? படிப்புக்கும் பக்திக்கும் சம்பந்தம் கிடையாது. பக்தியை யார் வேணாலும் செய்யலாம். எந்த மதம், எந்த நாடு, ஜாதி மதம் பேதம் எதுவுமே கிடையாதுங்க. யாரு? நம்மாழ்வார் மிகப்பெரிய ஆழ்வார். அவரு ஒரு தாழ்ந்த குணம். அவருடைய சிஷ்யர் யாரு? மதுரகவி ஆழ்வார். மதுரகவி ஆழ்வார் அந்தன குணம். அவர் போய் அவர்கிட்ட சிஷ்யரா இருந்தாரு. ராமானுஜாச்சாரியாரு அவருடைய குலத்திலே தாழ்ந்த ஒரு குலத்தவர். அவரை கூப்பிட்டு டெய்லி சாப்பாடு போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணுவாரு. தெரியுங்களா? ஜாதி மதமே கிடையாது. நவவித பக்தியை நம்ம பயிற்சி செய்யலாம். அங்க எப்படி படிக்கிறாங்க, படிச்சு தெரிஞ்சுக்கிறாங்க, சமஸ்கிருதம் படிக்கிறாங்க. நாம எப்படி? நாம நவவித பக்தி யார் சொல்றீங்க சொல்லுங்க கடகடன்னு? அன்னைக்கு சொன்னார் பிரபு, விக்னேஷ் பிரபு. சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தியம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். 9 விதமான பக்தி இருக்குது. நமக்கு என்ன கஷ்டம்? அருமையா அது கஷ்டம். உட்காந்துக்கிட்டு தியானம் பண்ணணும், இழுத்து பிடிச்சி அது கஷ்டம். இது எப்படி? எளிமையானது, இயல்பானது. அதுக்கு கடவுள் கூட எந்த உறவுமே கிடையாது. பகவானுக்கு நமக்கு ஒரு உறவு. 5 வித ரசங்கள் இருக்கிறது. 5 வித ரசத்தில் நீங்க எந்த ஒரு ரசத்தையும் பகவானை, நீ வாப்பா, எனக்கு குழந்தையா வாப்பா, நான் உனக்கு பெற்றோரா இருக்கிறேன், எனக்கு நண்பனா வாப்பா, இல்ல நீ எனக்கு எஜமானா வாப்பா, உங்களுக்கு எது வேணும்? எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம என்ன செய்யறாரு? பகவானே நம்மளை விடுவிக்கிறார். என்ன வேணும்? பகவானே சொல்லிட்டாரு, நான் உன்னை விடுவிக்கிறேன். அவர் சொல்ல முடியாது, யார் சொல்லணும்? முழுமையான ஒரு உணர்தல் இதுல கிடைக்கும். அதுல முழுமையான உணர்தல் கிடையாது. இது சிக்கலான வழிமுறையானது எளிமையான வழிமுறையினை விட சிறந்த பலன்களை தரும் என்று கூற இயலாது. வெளிப்படையான விஷயங்களின் அடிப்படையில் தேர்வு செய்வதை நிறுத்துவோம். வெளியே பார்த்து நம்ம ஒரு முடிவு பெறது தேவையில்லை. அது ரொம்ப கஷ்டம். என்னத்துக்கு அவ்வளவு கஷ்டமான முறை? என்னத்துக்கு? அதுவும் பலன் என்ன? பலன் கிடையாது. இது எளிமையான பலன், சுசுகும் கருதும் அவ்வியம், இன்பமானது பக்தி தொண்டு. நவவித பக்தி என்னென்ன சொல்லுங்க? அப்படியே லைனா படிங்க. 1, 2, 3ன்னு. ஹரே கிருஷ்ணா. சிரவணம், கேட்டல். சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க. படிங்க மாதாஜி, படிங்க. 1 நான் படிங்க. யார் படிக்கிறீங்க? படிமா. ஜெயந்தி மாதாஜி படிங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஜெயந்தி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. சிரவணம் கேட்டல், கீர்த்தனம் புகழ் பாடுதல், சமரணம் நினைவு கூறுதல், அர்ச்சனம் வழிபடுதல், பாத சேவனம் திருவடி சேவை, வேற மாதிரி வச்சுக்க பாருங்க. வந்தனம் 6, வந்தனம் 6, வந்தனம் பிரார்த்தனைகள், இதுவும் 5 பாதசேவனம், 5 பாதசேவனம், 6 வந்தனம். எஸ் மாதாஜி. பாதசேவனம் 6 வந்தனம். ஓகே மாதாஜி. 6 சியம் சேவகம், வெரி குட். 8 சக்கியம்
ந- நட்புறவு எஸ் சின்னதா இருக்கு. நட்புறவு. சின்னதா 9 இருக்கு. எஸ். ஆத்ம நிவேதனம், தன்னை அர்ப்பணித்தல். ஃபுல்லா ஆத்ம நிவேதனங்கிறது உடல், பொருள், ஆவி நம்மளுக்கு அது எல்லாம் நம்ம ஆத்மாவையும் சேர்ந்து ஃபுல்லா அர்ப்பணிச்சிருது. பலி மகாராஜ் அப்படியே கொடுத்தார். பகவான்கிட்ட முன்னாடி 3 அடி நிலம் வந்து கேட்கும்போது ஃபுல்லா கொடுத்தவர் பலி மகாராஜ் மட்டும்தான். சிரவணங்கிறது கேட்கறது. இதுக்கு உதாரணம் பார்க்கணுமா? வேணாம் இல்லைங்களா? அடுத்த கிளாஸ் போலாமா? அடுத்த ஸ்லைடுக்கு போலாமா? தெரியுமா? என்ன சொல்லுங்களா டிவோட்டீஸ்? சிரவணம் கேட்கறது யார் உதாரணம் சொல்லுங்க, தெரியுமா? ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டீங்களா? பரீட்சித் மகாராஜ் மாதாஜி. வெரி குட். பரிச்சித் மகாராஜ் கேக்குறாரு, சுகதேவ கோஸ்வாமி சொல்றாரு. ஓகே. கேட்டல், நினைவு கூறுதல், ஸ்மரணம், நினைவு கூறுதல், அர்ச்சனம். பிரிது மகாராஜ் ஒருத்தருக்கு ஃபுல்லா இருக்குதுங்க. அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே. அடுத்து வந்திருக்கும், அடுத்து வரும் பாருங்க. இதை பாருங்க. இது யார் மாதாஜி? யார் படிக்கல? படிக்காதவங்க படிங்க மாதாஜி. 9 விதமான பக்தி அங்கங்கள் 9 இருக்குது. 9ல வந்து பொருள் இங்க இருக்குது. யார் பின்பற்றினாங்க அது இருக்குது. சிரவணம் லைனா படிங்க. சிரவணம் கேட்டல், பரிச்சித் மகாராஜா, கீர்த்தனம். அப்படியே சொல்லுங்க லைனா. பக்தி அரங்கம் படிங்க பிரபு. யார் படிச்சது? ரஞ்சித் பிரபுவா? ஆமாங்க ஆமாங்கம்மா. படிங்க படிங்க பிரபு. சிரவணம் கேட்டல், பரிசித் மகாராஜர், கீர்த்தனம் புகழ் பாடுதல், சுகதேவ கோஸ்வாமி, விஷ்ணு ஸ்மரணம் நினைவு கூறுதல், பிரகலாத மகாராஜர், பாத சேவனம் பகவானின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்தல், லட்சுமி தேவி, அர்ச்சனம் விக்கிரக வழிபாடு இப்ருது மகாராஜர், வந்தனம் பிரார்த்தனைகள், அக்ரூரர், தாஸ்யம் கட்டளைகளை செயல்படுத்துதல் ஹனுமான், சக்கியம் நண்பனாக சேவை செய்தல் அர்ஜுனன், ஆத்ம நிவேதனம் முழுமையாக சரணடைதல் பலி மகாராஜர். ஹரே கிருஷ்ணா பிரபு. சிரவணம்னா கேட்கறது. நமக்கு ஒன்லயே 3 வந்துடும். கேட்க நினைக்கிறோம். சிரவணம்னா கேட்கறது, கீர்த்தனம்னா பாடுறது. தமிழ்ல இந்த பக்கம் சமஸ்கிருதம், இந்த பக்கம் தமிழ். கேட்கறது, புகழ் பாடுதல், நினைவு கூறுதல். இது 3மே ஒன்லயே வந்துடும். கேட்கும் போதே நம்ம சொல்றோம், நினைவு வச்சுக்கிறோம். இந்த மூணு செஞ்சாவே போதும். நம்ம இருக்கிறதுக்கு பரிச்சித் மகாராஜா செய்யறது, சுகதேவ கோஸ்வாமி செய்யறது, பிரகலாத் மகாராஜா 3மே நமக்கு வந்துருது. அதுக்கு மேல பாத சேவனங்கிறது நம்ம வந்துட்டு இப்போ பகவானுடைய சிலையை வச்சுட்டு லக்ஷ்மி தேவி செய்கிறாங்க. பட் நம்மளால பகவான் டைரக்டாக செய்ய முடியும்னா பகவானுடைய விக்கிரகமும் பகவானும் வேறு கிடையாது. இதுக்கு ஒரு அனாலஜி என்ன சொல்றாரு சில பிரபுபாதர்னா, நீங்க ஒரு லெட்டர் போட்டீங்கன்னா, ஒரு லெட்டரை போஸ்ட் பண்ணும்போது தெருவில் பழைய டப்பாலாம் கிடக்கும், பழைய பெட்டி ஏதாவது கிடக்கும். அதில் போய் போட்டால் லெட்டர் போய் சேருமா? ஊருக்கு போய் சேராது. அந்த சிகப்பு கலர் போஸ்ட் ஆஃபீஸ் பாக்ஸில் போட்டாதான் நம்ம கரெக்டா போக வேண்டிய முகவரிக்கு போய் சேரும். அது போல கரெக்டா லெட்டர் போடுமா, அந்த போஸ்ட் பாக்ஸில் தான் போடணும். வேற ஏதாவது சாப்பிட பார்க்குன்னு போட்டானா நோ யூஸ். வேற ஏதாவது டப்பா வச்சுருக்காங்க போட்டா நோ யூஸ். அது போலதான் நாம பகவானின் விக்கிரகத்தை தான் நாம வழிபடணும். விக்கிரகத்துக்கு போஸ்ட் பாக்ஸ் அனாலஜி சில பிரபுபாதர் கூறுகிறார். பக்குவம் அடைவதற்கு எளிதான, நம்ம பக்குவம் அடைய வேண்டுமா? அதுக்கு என்ன எளிதான வழி? எப்பவுமே நம்ம கிருஷ்ண உணர்வில் ஈடுபட வேண்டும். அதுதான் 9 விதமான பக்தி சேவை. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு மட்டும் படிங்க. பத்மாவதி மாதாஜி படிங்க. முன்னே படிக்க வந்தாங்க. பத்மாவதி சேகர் மாதாஜி இல்லைங்களா? பாண்டியராஜன் பிரபு படிங்க. அவர் படிக்கல. படிங்க பாண்டியராஜன் பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள்
பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணவாதி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பகவான் சொல்றாரு பாருங்க, தோற்றம் அளிக்காதது புலனூர் கூட அப்பாற்பட்டிருப்பது. அது எங்க இருக்குது? சிந்தனைக்கு. அச்சிந்தையா ஏத்வாக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம். அவ்யக்தம்னா தோற்றம் அளிக்காதது, அச்சிந்தயம் சிந்தனைக்கு எட்டாதது. இந்த மாதிரி இருக்கிறத அதாவது இது வந்து பூர்ண உண்மை. பூர்ண உண்மையோட அருவத்தன்மை. முழுமையா யார் வழிபடுறாங்களோ அவங்க என்ன செய்யணும்? எல்லாம் என்ன அஷ்டாங்கம், அதுதான் அஷ்டாங்கம். 8 அங்கத்தையும் அடக்கணும். இதுல அடங்காது எது? மனசு. அதை கொண்டாந்து கஷ்டப்பட்டு அந்த மனசை அடக்கிறதுங்கிறது முடியாத காரியம். இதாவது ஒரு 5 நிமிஷம் எதையும் சிந்தனை பண்ணாம இருக்க முடியுதா பாருங்க? உட்காந்து எதையுமே சிந்தனை பண்ண வேணாம். சிந்தனை பண்ணாது இருக்க முடியுமா? எதையுமே சிந்தனை பண்ணாத ஏதாவது ஒன்றை மட்டும் சிந்தனை பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப கடினம், மிக மிக கடினமான ஒரு பயிற்சி. ஏன்னா நான் இப்ப சொல்றதே நம்ம மனசு என்ன நினைப்போம்? சிந்தனை பண்ணாத இருக்கலாம், சிந்தனை பண்ண அந்த நினைப்பு தான் வரும். டாக்டர்கிட்ட போனா சொன்னா அப்படியா? என்ன டாக்டர் மருந்த குடின்னு சொல்லல. மருந்த குடிக்கும் போது நீ குரங்க நினைக்காதுன்னு சொன்னாராம் டாக்டர். அப்ப என்ன ஆகுது? நாம டாக்டர் சொன்னாரு மருந்து குடிக்கும் போது குரங்க நினைக்க வேணாம் குரங்குன்னு தான் நினைப்போம். அது போல நம்மளால மனச அப்படியே உருவம்னா உருவத்து மேல நம்ம சிந்தனையை செலுத்தி அந்த உருவத்தை நினைக்கலாம். உருவம் இல்லாத மேல எப்படி நம்ம நினைக்க வைக்கிறது? அது ரொம்ப கடினமான வழி. ஆனாலும் அவங்க என்ன சொல்றாரு பகவான் இதுல சொல்றாரு, எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர் பகவான் சொல்றாரு. பரமனின் அருவ பிரம்மனின் தன்மை என்னென்ன? அருவ பிரம்மன் எப்படிப்பட்டது? அது தோன்றாது. அது வந்து புலன்களுக்கு அப்பாற்பட்டது, புலன்களுக்கு எட்டாதது, எங்கும் நிறைந்தது, சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, மாறாதது, நிலையானது, அசையாதது. இதுதான் வந்து பரமனின் அருவ பிரம்மனின் தன்மைகள். கிருஷ்ணா கிருஷ்ணா எங்க போயிடுச்சு தெரியலையே. சாரி ஆரான் ரம்யா ஹரே கிருஷ்ணா ஷேர். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாத்தணும், லோகம் மாத்தணும்னு நினைக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகம் தெரியுதாம்மா கண்ணுக்கு? எதுவும் தெரியலையா? ஷேர் போயிடுச்சுமா, போயிடுச்சு. எங்க போயிடுச்சு? அது எங்க போகுது? திரும்ப எப்படி அந்த ஷேர் பண்றதுக்கு எங்க போறதுன்னு தெரியல. எங்கம்மா போனோம் ஷேர் பண்றதுக்கு? மாதாஜி கீபோர்ட்ல 4 ஏரோ மார்க் இருக்கும்ல மாதாஜி, மேல ஒண்ணு கீழே ஒண்ணு முன்னாடி பின்னாடி அப்படின்னு. எந்த இடத்துல வருதுமா அது? கீபோர்ட்ல. ஆமா, கீபோர்ட்ல 4 ஏரோ மார்க் இருக்கும், மேல கீழே சைடுல. கீழே அதுல வந்து பிரஸ் பண்ணி பாருங்க மாதாஜி. இல்லையம்மா, ஒரே நிமிஷம். மேல போயிட்டு அதுக்குள்ள இங்கே இருந்து சொன்னேன். கிருஷ்ணா மாதாஜி ஆல்ட் டேப் கொடுங்க மாதாஜி, அந்த பேஜ் வந்துரும் உங்களுக்கு. ஷேர் பண்ண பேஜ் எந்த இடத்துலமா? ஆல்ட் டேப் இருக்கும், அது பண்ணீங்கன்னா நீங்க ஷேர் பண்ண ஸ்கிரீன் உங்களுக்கு வியூ ஆகும். கீபோர்ட்லயே இல்ல மாதாஜிக்கு வரலையா, அதனால சொல்றேன். எந்த இடத்துலமா வருது? அது எந்த இடத்துல வருது சொல்லுங்க. ஆல்ட் டேப்னு ஒரு கீபோர்ட்லயே இருக்கும் மாதாஜி, அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்கிரீன் வியூ ஆகும். என்ன சொல்லுங்க? கேப்ஸ் லாக் இருக்குது, டேப் இருக்குது, ஷிஃப்ட் இருக்குது. ஆல்ட்னு ஒரு இது இருக்கும், அப்புறம் டேப்னு ஒன்னு இருக்கும். ஆல்ட் டேப் கொடுங்க மாதாஜி வந்துரும். டேப் இருக்குது, டேப் இருக்குதுமா. ஆல்ட் இருக்கும் பாருங்க மாதாஜி. ஒரு கீ இருக்கும் மாதாஜி. என்னமா ஏஐடியா? ஏஎல்டி உங்க லெஃப்ட் சைடுலயே இருக்கும் மாதாஜி, இடது பக்கத்துலயே கேப் லாக்குக்கு கீழ. ஆமா கேப்ஸ் லாக் இருக்குது. ஏஎல்டி அது ரெண்டுத்தையும் பிரஸ் பண்ணுங்க மாதாஜி. பிரஸ் பண்ணா உங்களுக்கு அந்த ஸ்கிரீன் வந்துரும். கேப்ஸ் லாக் மாதாஜி கேப்ஸ் லாக் பண்ண கூடாது, ஆல்ட்னு இருக்கும். ஏஎல்டி கேஎல்டி இல்லமா, சிடிஆர் இருக்குதுமா. கேஎல்டி இல்லமா,
ஏ இஎஸ் ஏ ஏ மாதாஜி, ஏஎல்டி. இல்லப்பா, சிடிஆர் ஏஎல்டி இருக்குமா ஏஎல்டி இருக்கு கீழே. ஏஎல்டியும் ஆ டேபையும் பிரஸ் பண்ணுங்க. ஒரே சமயத்துல 2 கீயும் பிரஸ் சைமல்டேனியஸா பண்ணணும். ஆ சைமல்டேனியஸா பண்ணிட்டேம்மா, பண்ணி விட்டுறேம்மா. ஒரே சமயத்துல 2 கீயும் பிரஸ் பண்ணணும் மாதாஜி. பண்ணி விட்டுறேன் உடனே இல்லைங்களா? ஆமா ஆமா ஆமா. பண்ணி விட்டேம்மா. கிருஷ்ணா தெரியலையே கிருஷ்ணா. ரெண்டு ஒரே டைம் தான்மா ப்ரெஸ் பண்ண வரலம்மா. பேக் பட்டன் வந்துருங்க. டிவோட்டி ஸ்கிரீன் தெரியுதா? ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி. ஓகே பரமனின் அருவ பிரமனின் வந்துருச்சு, தன்மைகள் எதையோ மட்டும் அழுத்துல தெரியும். வந்துருச்சு கிருஷ்ணா. வேற ஒண்ணும் இல்ல. அது எங்கெங்கயோ போயிடுது. என்னடா ஸ்கிரீன் எங்கெங்கயோ போகுதே. அது போகும். ட்ரஸ்ட் வந்தீங்கன்னா அப்படி பண்ணீங்கன்னா போகும். ஒழுங்கா சைடு வச்சுட்டு கையை ஒழுங்கா வச்சுட்டு போனீங்கன்னா அது ஓடிட்டே இருக்குது, எங்கெங்கயோ போய் பாரு. கொஞ்சம் வா சீக்கிரம் வாங்க, டைம் போயிட்டே இருக்குது. வந்ததும் போயிடுச்சு எங்கேயோ. அந்த கீழே விழுந்து என்ன பண்ணுவேன்னு தெரியல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம் ஏஎல்டி கேப்ஸ் லாக் 2 எழுதிட்டேன். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே. அப்பா கிருஷ்ணா வந்துருச்சுமா. ஹரே கிருஷ்ணா தெரியுதுங்களா டிவோட்டீஸ்? என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிறேன். படிங்கம்மா. ஹரே கிருஷ்ணா வழிபாட்டு முறை தெரியுதுங்களா ஸ்கிரீனு? தெரியும் மாதாஜி. படிங்கம்மா. வழிபாட்டு முறை பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லாரிடமும் சம நோக்கி பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு அருவவாதிகளின் இலக்கு மிகுந்த சிரமத்துடன் இறுதியில் அதே இலக்கை அடைகின்றனர். ஸ்ரீ கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வந்துருச்சுப்பா. ஹரே கிருஷ்ணாம்மா. அடுத்து படிங்க. சொல்லி கொடுத்தாங்க. அது இது கேப்ஸ் லாக் இது ஒன்னா அழுத்துனாங்க. அப்புறமேட்டு வாட்ஸ்அப்ல வந்துருச்சு. அப்புறம் சொல்ல வந்துருச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாம்மா. ஹரே கிருஷ்ணா. இதை படிங்க மாதாஜி. இது யார் படிங்க? இதை படிங்க. ஸ்லோகமா இல்ல ஸ்லோகம் வேண்டாம் மாதாஜி, மொழிபெயர்ப்பு. எவரது மனம் பரமனின் எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுள்ளதில் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ முன்னேற்றங்களுக்கு எப்போதுமே சிரமமானது. நாம உடம்பு வச்சுட்டு நம்ம மனசு ஒருத்தர் நிலைநிறுத்துறது ரொம்ப கஷ்டமான காரியம். மனது ஒரு இடத்துல நிக்கவே நிக்காது. அதுவும் உருவம் இல்லாத ஒரு அருவத்தன்மையில நிக்குமா, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வளர்ச்சி நமக்கு கிடைக்காது, மிக மிக கடினமானது. அந்த வழியில முன்னேற்றம் காண்பது உடம்பு உடையவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமானது அப்படின்னு பகவானே சொல்றாரு. இது என்னென்ன சொல்லி போட்டிருக்காங்க ஒரு இதுல
ஹரே கிருஷ்ணா கேக்குதுங்களா? பேசுதல், சுவைத்தல். வாயால நம்ம பேசுறோம், ஆ சுவைக்கிறோம். ஆ சுவாமியோடைய நாமத்தை சொல்றோம், ஆ கேட்கறது அவருடைய பேரை கேட்கிறோம். ஆ நுகர்தல், வெரி குட். வாசனை மிகுந்த அவருடைய அந்த மனத்தை நுகர்றோம். அவரை ரொம்ப அலங்கரிக்கப்பட்ட அவரோட உருவத்தை பாக்குறோம், அவரை நம்ம தொடுறோம். எஸ் எஸ். இது பாருங்க, எல்லாமே நம்மளுடைய புலன்கள் என்ன என்ன செய்யுது? நம்மளுக்கு ஐம்புலன்கள். ஐம்புலன்களுக்கு மேல மனம் 6வது. 1 2 3 4 5 மனமும் ஒரு புலன் தான். 5 புலன். நம்மளுடைய புலன்கள் 6 என்ன செய்யுது? அந்த பகவானோட பக்தி தொண்டில் ஈடுபடுது. ஆனா இந்த தோன்றாத அருவ பிரம்மனை நாம தியானம் பண்ணோமா, உட்காந்து உடம்ப வளைச்சு அப்படியே மனசை அப்படியே உட்காந்து நெட்டா உட்காரணும், அந்த மனசை இழுத்து பிடிக்கணும் பண்றாங்க ஒரு சிலர், இல்லைன்னு இல்லை. அது மிக கடினமான வழி. எதுக்கு நமக்கு அந்த கஷ்டம்? நேரடியா இப்படி சாப்பிடலாமே, சுத்தி வளைச்சு ஏன் சாப்பிடணும்? ஹரே கிருஷ்ணா. அருவவாத பாதை மிகவும் சிரமமானது மற்றும் கடினமானது. அருவவாத பாதை யார் கடைபிடிக்கிறாங்க? அருவவாத பாதையில போறவங்க யாருன்னா ஞான யோகிகள். இந்த ஆண்ட பக்தி யோகி. ஞான யோகி என்ன? மறைமுகமா வழிபடுறான். பக்தி யோகி நேரடியான வழிமுறை. அவன் என்ன செய்யணும்? தன்னுடைய முயற்சியை மட்டும்தான் நம்புறான். பக்தியும் கலந்திருக்கணும். சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அறிவது மிக மிக கடினமானது. பகவானுடன் உறவோ சொந்தமோ எதுவுமே கிடையாது ஞான யோகிக்கு. இந்த பக்கம் பாத்தீங்களா? இந்த பக்கம் பாருங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. யாரு? இது நேரடியான ஒரு வழிமுறை. பகவான் என்ன செய்யறாரு? பக்தரை மாயையிலிருந்து விடுவிக்கிறாரு. இது தூய பக்தி. கிருஷ்ணனுடைய இருப்பினால் எளிதில் தொடர்பு கொள்ள முடியும். பகவானோட நமக்கு தீவிர உறவு கிடைக்கும். எவ்வளவு ஒரு எளிமையானது அது. ஏன் நம்ம ஒரு இல்லாத ஒரு உருவம் இல்ல, இது அருவம், இந்த ஒளியை தியானம் பண்ணணும், ஏன் அவ்வளவு கஷ்டப்படணும்? மனதை அடக்கி கஷ்டப்பட்டு இது அழகா கண் காது மூக்கு கண்ணு காது மூக்கு வாயு மனசு எல்லாத்துக்குமே ஆனந்தமாச்சே. சச்சு சித்து ஆனந்தம். நித்தியமான அறிவு, நித்தியமானது, நமக்கு என்றுமே ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. இது என்ன? இப்ப அது பாருங்க, இந்த வழி நேரடியான பக்தி தொண்டு வழி. இவ்வளவு ஈஸியா போயிடலாமா? இல்ல கஷ்டப்பட்டு ஒரு அருவ பிரம்மன்ல நம்ம மனசிலிருந்து வளைஞ்சி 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 எவ்வளவு கஷ்டப்பட்டு ஏன் போனோம்? அவ்வளவு கடின உழைப்பாளி ஆகாதீர்கள், புத்திசாலி தொழிலாளி ஆகுங்கள். நேரடியான மற்றும் எளிய வழிமுறை எது? எது எளிய வழிமுறை சொல்லுங்க பார்க்கலாம். இது வரைக்கும் படிச்சதுல கடின உழைப்பாளின்னு யார சொல்றாங்க? புத்திசாலி தொழிலாளின்னு யார சொல்றாங்க? புத்திசாலியானது பக்தி தொண்டு மாதாஜி. பக்தி வழிபாடு மூலியமா பண்றாங்க. வெரி குட். நல்லா கவனிச்சிருக்கீங்க கிளாஸ். ரொம்ப சந்தோஷம். இந்த புரிதல் தான் வேணும். கடின உழைப்பாளிங்கிறது ஞான யோகிகள். புத்திசாலி தொழிலாளி பக்தி யோகிகள். நேரடியான மற்றும் எளிதான வழி எது? பக்தி தொண்டு. நவவித பக்தி தொண்டு. படிங்கம்மா, படிக்காத படிங்கம்மா. ராஜலட்சுமி மாதாஜி படிக்கல, படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. கல், மரம் அல்லது ஓவியம் போன்ற படிங்க மாதாஜி, படிங்க படிங்க. பத்மாவதி மாதாஜி படிங்க. பௌதீக குணங்களின் மூலம் தோற்றமளிக்கும் போதிலும் பகவானது ரூபம் உண்மையில் பௌதீகம் அல்ல. இது பரமபுருஷரின் பூரண தன்மையாகும். நினைவில் கொள்ளவும், பகவானும் அவரது அர்ச்சா விக்கிரகமும் வேறல்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். பகவானும் அவரது அர்ச்சா விக்கிரகமும் வேறல்ல. நீங்க சொல்லலாம் சாதாரண பொம்மை தானேன்னு. அது கடையில விற்கிற பொம்மை. ஒரு அர்ச்சா விக்கிரமா, அந்த அர்ச்சா விக்கிறதுக்கு உயிர் கொடுக்குறாங்க. நம்ம கோயில் கட்டினா கும்பாபிஷேகம் பண்றாங்களா? கும்பாபிஷேகம் பண்ணும்போது எத்தனை பிராமணர்கள் உயிர் கொடுக்குறாங்க பாருங்க பகவானுக்கு. தூய பக்தர்கள் பகவான்கள். அதுக்குன்னு ஒரு வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. அது கல்லாகட்டும், மரமாகட்டும், ஓவியமாகட்டும், இது பௌதிக குணங்கள் மூலம் தோற்றம் அளிக்குது. இருந்தா கூட அது அப்படி தோற்றம் அடிக்குது. பட் அவரோட ரூபம் உண்மையில பௌதிகம் கிடையாது. அது பகவானோட பூரணத்தன்மை. பகவானும் அர்ச்சா விக்கிரம் வேற கிடையாது.
கிருஷ்ணா. இது பாருங்க. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரிதாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். எவ்வளவு அழகா சொல்றார் பகவான் பாருங்க. அனன்யேனைவ யோகேனா, எதையுமே நினைக்காம பிறளாமல் அந்த நம்ம நினைப்ப பகவான் மட்டும். குதிரைக்கு கடிவாளம் கட்டினா எப்படி ரோட மட்டும் தான் போகும். அந்த கடிவாளம் இல்லைன்னா குதிரை எங்கடா போகும். கடிவாளம் கட்டின மாதிரி நம்ம பக்தி தொண்டு செய்யணும். செய்யும்போது அப்படி நம்ம பகவானை வழிபட்டா பகவானை இந்த மிருத்தி சம்சார சாகரா தேசாம் அகம் சமுர்தத்தா, தேசாம் அவர்களை, அகம் நான் சமுர்தத்தா விடுவிக்கிறேன். எப்படி? மிருத்திய சம்சார சாகராத், இந்த பிறப்பு இறப்பு என்ற கடல்ல இருந்து நானு விடுவிக்கிறேன்னு பகவான் சொல்றாரு. வேற யார் சொல்லணும் சொல்லுங்க? பகவானே சொல்லும்போது நமக்கு என்ன? கண்டிப்பா நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். தயவு செய்து இந்த கிளாஸ் அட்டன் பண்றவங்க அப்படியே சாண்டிங் பண்ணுங்க. ஒரு 4 ரவுண்ட் சாண்டிங் பண்ணுங்க. பகவானுக்கு டெய்லி ஒரு கிளாஸ் தண்ணி வைங்க. அப்புறம் சாப்பாடு வைங்க. கொஞ்சம் கொஞ்சமா பக்தி தொண்டு இப்படிதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் எடுத்துக்கணும். பழக கஷ்டமா தான் இருக்கும் இது. ஏன்னா சொல்றாங்க பக்தி தொண்டு ஆரம்பத்தில் விஷம் போல இருக்கும், இறுதியில் அமிர்தமா இருக்கும். இந்த புலனின்பங்கள் எல்லாமே செய்யற நம்ம கெட்ட பழக்கங்கள் வேற, இந்த புலனின்பங்கள் வேற எல்லாமே அது ஆரம்பத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். கடைசிட்டுல தான் அது மிக மிக துன்பமா முடியும். அவன் போடுறான், இதை நீங்க பண்ணக்கூடாது. ஒரு ஒரு பொருள் விற்கிறான், என்னென்ன சிகரெட் இஸ் இன்ஜூரியஸ் டு ஹெல்த்ன்றான். குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் நாட்டை கெடுக்கும், அப்படி இப்படின்னு எல்லாமே போடுறாங்க. போட்டாலும் அந்த பழக்கத்துக்கு போறவன் அதுல இருந்து மீண்டு வரானா? மீண்டு வரவே முடியல. உயிரை கொடுத்தாலும் கொடுக்குறான், விட மாட்டேங்கிறாங்க. எத்தனை தடவை எவ்வளோ ட்ரை பண்ணி என்னென்ன பண்ணாலுமே ரேர் கேஸ் திருந்தி வர்றது. அது எப்படி ஆரம்பத்தில் எப்படி இருக்குது? அதெல்லாம் ரொம்ப இன்பமா இருக்குது. கடைசீட்டுல கேன்சர் இங்க புத்து வச்சுது, இங்க லிவர் போச்சு, அது போச்சு, இது போச்சுங்கிறாங்க. ஃபுல்லா போன பின்னாடி அது எப்படி? ஆரம்பத்தில் இன்பம் தான், கடைசியில துன்பம். பட் இந்த பக்தி சேவை இப்ப நமக்கு சொல்லுங்களேன், 4 மணிக்கு எழுந்திரிங்க, மங்களாரத்தி அட்டன் பண்ணுங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நம்மள மாயா விடாது. மம மாயா துரத்தியான்னு பகவான் சொல்றாரு. அந்த மாயை ஜெயிச்சு நம்ம வெளியே வரணும். அதுக்குதான் என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பழகிக்கணும். சீக்கிரம் எந்திரிக்க பழகிக்கணும். காலையில சான் பண்ணணும். பகவானுக்கு சாப்பிட்றதுக்கு எதெல்லாம் வைக்கணும். பகவானா சாப்பிட்றாரு, அவர் கண்டருளுகிறார், கொண்டருள்வதில்லை. என்ன கஷ்டம் நமக்கு? ஏதோ நமக்குன்னு தான் செய்யறோம். நமக்கு செய்யறது பகவானா. எதையெல்லாம் உண்கிறாயோ, எதையெல்லாம் செய்கிறாயோ, குந்தியின் மகனை எனக்கு அதை அர்ப்பணம் செய்யும் பகவான் கேட்கிறாரு. நமக்குன்னு செய்யறத பகவானுக்கு செய்யலாமே. அதுவும் தான். நீங்க எல்லாம் இப்ப பகவான் கும்பிட மாட்டீங்க, எல்லாம் ரிச் தான் ஆவீங்க கண்டிப்பா 100%. ஏன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ரிச் காடு. அவரை கும்பிடுறவர்கள் ரிச் பீப்புள். ரிச் பீப்புள் ஆன பின்னாடி தானா ரிச் ஃபுட்டு. இது 100க்கு 100 உண்மை. எளிதான மற்றும் சுலபமான வழி பக்தி முறை. எல்லா செயல்களும் எனக்காக துறந்து எழாமல் என் மீது பக்தி செலுத்தி பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து மனங்களை எண்ணில் நிறுத்தி அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணும்? அனன்ய பக்தி. அனன்ய பக்தி பண்ணணும். அனன்ய பக்தினா களங்கம் இல்லாதது, தூய பக்தி. அந்யாபிலாசித சூன்யம் ஞான கர்மா அனாவிரதம்னு வருது. அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் கர்மயோகம், ஞான யோகம். அந்யாபிலாச சூன்யம் ஞான கர்மா அனாவிரதம்னா ஞான யோகம் ஒரு நம்ம எதிர்பார்த்து செய்யறது. கர்மயோகம், ஞான யோகம் இதெல்லாம் இல்லாம பக்தி யோகமா செய்யணும். அப்படி செய்யறதா அனன்ய பக்தி. எப்படி? இது கிருஷ்ணரை அடைவதற்கு ஒருவன் தனது மனதை அவரின் மீது முற்றிலும் நிலைநிறுத்த வேண்டும். ஒரு சொத்மரான முழுமுதல் கடவுளை திருப்தியுறச் செய்வதை தவிர வேறு எந்த பலனையும் பக்தன் அடைய விரும்புவது இல்லை. வேற நான் பகவானை திருப்தி பண்றேன். எப்படி நமக்கு அதுல திருப்தி ஆகுதுங்க? எப்படி திருப்தி ஆகுது சொல்லுங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சாதாரண ஒரு சாம்பார் குழம்பு வைக்கலாம்னு நினைக்கிறோம். அப்போ பகவானே சாப்பிட போறாரு, பகவானுக்கு நம்ம நல்லதா செய்து வைக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் தானா மேல அப்படியே நம்மளுடைய திங்கிங் ரொம்ப உயர்வா போவோம். ஆனா நம்ம வாழ்க்கை சிம்பிளா போவோம்.
சிம்பிள் லைஃப், ஹைலி திங்கிங். இதுதான் பிரபுபாதர் நமக்கு சொல்லி கொடுக்கறது. கிருஷ்ணரே பொறுப்படுத்துகிறாரு. நமக்கு ஒண்ணும் கவலை இல்லை, நானே விடுவிக்கிறேங்கிறாரு. நாம என்ன பண்ணணும்? அவரை நம்பி நம்ம தூய பக்தி பாதை பின்பற்ற தொடங்குவோமா? கண்டிப்பா தொடங்கணும். நீங்கள் எல்லாம் தொடங்கினாதான் நாம இந்த ஜன்ம மிருத்தி ஜரா வியாதி நம்ம இல்லாத நம்ம கொஞ்சம் போகலாம். பார்த்தோம் என்னன்னு பார்த்தோம். இதுல பக்தி தொண்டை சிறந்துன்னு பார்த்தோம். பக்தி தொண்டின் ஏணி படிகள் என்ன ஏணி படிகள்னா கர்ம யோகம், ஞான யோகம். இதுல இருந்து பக்தி யோகத்துக்கு போனோம். அதுதான் ஏணி படிகள். அடுத்து கிருஷ்ணருக்கு பிரியமானவராக ஆகுங்கள். கண்டிப்பா நீங்க எல்லாம் ஆகுவீங்க, எனக்கு அது நம்பிக்கை இருக்குது. பக்தி தொண்டி ஏணி படிகள் என்னன்னு பார்க்கலாம். மா 9:53 மாதாஜி. 9:53 ஓகேம்மா ஓகேம்மா. 12.8 சொல்றாரு. அப்ப நான் முடிச்சிடுறேம்மா. கிருஷ்ணருடன் நேரடியாக உறவில் வாழ்தல். எப்படி? பகவான் மீது மனசை நிலைநிறுத்தணும். கிருஷ்ணரை அடைவதற்கான விருப்பத்தை வளர்த்துக் கொள்ளுதல். எப்படின்னா சாதனா பக்தியின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல். சாதனா பக்தினா என்ன சொல்றேன். கிருஷ்ணருக்காக செயலாற்றுதல், பக்தி தொண்டின் நிலையடைதல், குறைந்தபட்சம் புண்ணிய செயல்கள் யாவும், தூய்மை, மன அமைதி, படிப்படியான முன்னேற்றம். என்னன்னா இது கீழ்நிலை மறைமுகமானது. மேல இருக்குது உயர்நிலையில. மேல இருக்குது பாருங்க, கிருஷ்ணர் மீது மனதை நிலைநிறுத்துறது. கிருஷ்ணருடன் நேரடியான ஒரு உறவில் வாழ்தல்னா என்ன? ஒண்ணும் கிடையாது. நீங்க எதுவுமே செய்ய வேணாம். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லுங்க, அது போதும். நீங்க கிருஷ்ணான்னு கூப்பிட்டா கிருஷ்ணா பக்கத்துல வந்துடுறாரு, ராமான்னு கூப்பிட்டா ராமான்கிறார். அந்த ஒரு மன எண்ணத்துல குழந்தை விளையாண்டு இருக்கோம், அம்மாங்கும். இல்ல தூங்கிட்டு இருக்கோம், எழுந்துதான் அம்மாங்கும். கீழே விழுந்துதான் அம்மாங்கும். நம்ம பாக்குறோமா? ஓடுறோமா? பகவான் யாரு? முழுமுதல் கடவுள். எப்ப நம்ம கூப்பிடுவோம், எப்ப வரணும்னு காத்துட்டு இருக்கிறார். தூய பக்தி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறார் பகவான். முழுமுதல் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி மையா வேண மன ஆத்வ மை புத்திம் நிவேஷயா நிவசியசி மையேவ அத ஊத்தம் நான் சம்சயா. நான் சம்சயாங்கிறாரு. நான் சம்சயம் டவுட்டே கிடையாது. எதுல டவுட் கிடையாது? முழுமுதல் கடவுளான என் மீது உன் மனசை நிலைநிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என் மேல ஈடுபடுத்து. இப்படி ஈடுபடுத்தினா நீ எப்பயுமே என்கிட்ட வாழ்வ. இதுல நோ டவுட்னு சொல்றாரு. பகவானே சொல்றாரு. இன்னும் என்ன சொல்லணும் சொல்லுங்க? பகவானே நேர்ல சொன்னா கூட இப்ப இருக்கிற மக்கள் நம்புறது கஷ்டம். பாருங்க, இது உட்காந்துருக்கவங்க பார்த்தாவே தெரியும். எப்படியே எவ்வளோ பேர் இருந்தவங்க கடைசியில இவ்வளவு பேர் ஆயிட்டீங்க. ஆனா வருவாங்க கண்டிப்பா. பகவானை எப்ப டச் பண்ணிட்டாங்களோ ஒருத்தர் போனவங்க கண்டிப்பா வீட்டு வந்துடுறாங்க. கிருஷ்ணரை மட்டும் நினைத்து தூய பக்தி தொண்டில் ஈடுபடுன்றாரு. எப்படி ஈடுபடுறது? மையா ஏவ மன ஆதத்வானா நிறுத்துறது. மனதை பகவான் மீது நிறுத்தணும். முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாங்க. மை புத்திம் நிவேஷயா. பலன் என்ன? நீ எப்போதுமே என்கிட்டதான் வாழ்வன் பகவான் சொல்றாரு. பாருங்க இங்க எப்படி எல்லாம் நாம இப்படி கும்புறோம். இப்படி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னா போதுங்க. சொல்லுங்க, அதை விட வேற எதுவும் என்ன கஷ்டமான வேலை இதுல சொல்லுங்க? பகவானோட நாம சொல்றது கஷ்டமா? ஹரிதாஸ் தாகூர் நம்ம ஏன் சொன்ன கடைசியில ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெயிங்கிறமே, அவரு நாம சொல்லி சொல்லி அவரோட நாக்குல வடுவே வந்துருச்சு. இப்ப சொல்றார் பகவான் இதுல, செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. சரி, உன்னால அது முடியலையாப்பா, என்னால் முடியலன்னா அட்லீஸ்ட் அந்த ஒழுக்க நெறியை நீ பின்பற்று அப்படின்னு பகவான் சொல்றாரு. அது முடியல, இதையாச்சும் செய்யுங்கிறாரு. மனதை பகவான் மீது பிறளாது நிலைநிறுத்த முடியாவிடில் சாதனா பக்தி. சாதனா பக்தினா என்ன? சாண்டிங் பண்றது, பகவானுக்கு பிரசாதம் வைக்கிறது, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுனா அப்பியாச யோகேனா. அதுதான் பலன். என்ன? பகவானை அடைவதற்கான விருப்பத்தினை கொஞ்சம் விருத்தி செஞ்சுக்கலாம். அதுதான் அதனுடைய பலன். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவது என்பது கடகடன் படிக்கிறவங்க படிங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எப்படி? இது முக்கியமான பாயிண்ட். படிங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, கடகடன் படிங்க. யார் படிக்கிறீங்க? புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவது என்பது புலன்களை தூய்மைப்படுத்தும் வழிமுறை. ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அதிகாலையில் எழ வேண்டும். கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஹரே கிருஷ்ணர் ஜபம் செய்ய வேண்டும். விக்கிரகத்துக்கு அர்ப்பணிப்பதற்காக மலர்களை
தரிக்க வேண்டும். நைவேத்தியம் செய்வதற்காக உணவுப் பொருட்களை சமைக்க வேண்டும். பிரசாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பக்தர்களிடமிருந்து பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் எப்போதும் கேட்க வேண்டும். தகுதி யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பலன் நிச்சயமாக ஒருவனை இறை அந்த நிலைக்கு கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவையா இது எவ்வளவு இது கண்டிப்பா நமக்கு தேவை. என்ன கஷ்டமா இதுல நிச்சயமா நம்மளை பகவானோட நிலை கொண்டு போகுது, இறை அன்பு நிலைக்கு. எப்படியே நம்ம புலன்களை தூய்மைப்படுத்த வழிமுறை எப்படியே இது முக்கியமா ஆன்மீக குருவோட கைடன்ஸ் இல்லாத நம்மளால பக்தி தொண்டு செய்ய முடியாது. கண்டிப்பா ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இப்ப சொன்னீங்களா, காலையில எழுந்திருக்கணும், கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்யணும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜெபம் செய்யணும். பகவானுக்கு நம்மளாம் செய்யறோம். கோயிலுக்கு போனா ஏதோ பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு போய் சாமி கொடுக்குறோம். நைவேத்தியம் பகவானுக்கு பிரசாதம் வைங்கன்றோம். சமைக்கணும், பிரசாதத்தை வாங்கி சாப்பிடணும். இது போதாதுங்களா? பக்தர்கிட்ட பகவத்கீதையும் இது கேட்குறீங்க, நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் இதை இப்போ நீங்க கண்டிப்பா இதுல நீங்க கோயிலுக்கு போறீங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்ப நீங்க கண்டிப்பா அடுத்த ஸ்டெப் ஆன்மீக குரு நீங்க ஏத்துக்குவீங்க. இப்ப நாங்க ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலுக்கு தான் நாங்க இதை பண்றோம். ஏன்னா குரு இல்லாத முடியாதே. மாதா பிதா குரு தெய்வம். மாதா அம்மா அப்பா யாருன்னு காட்டுவாங்க, அப்பா குருவை காட்டுறாங்க, குரு தெய்வத்தை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அதனால ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் தான் நம்ம பக்தி தொண்டு வழிமுறையை செய்யணும். இப்ப நம்ம சொல்றோமா, இதை செய்துட்டு வரணும். அப்புறம் அதுதான் ஆன்மீக குருன்னா. இப்ப நான் எனக்கு மேல மேல ஆன்மீக குரு இருக்காரு. இப்ப நீங்க செய்யறது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் கீழே தான் நீங்க செய்யறீங்க. ஏன்னா டைரக்டா குரு உங்களுக்கு சொல்லல, அப்படியே அதான் பரம்பரா முறையில் அப்படியே வருது. வந்து இப்ப நாங்க கத்துட்டு நாங்க சொல்றோம், நீங்க நாளைக்கு இன்னொருத்தருக்கு சொல்வீங்க. மேல ஆன்மீக குரு தனித்தனியா ஒருத்தருக்கு சொல்றதுல அவருடைய வழிகாட்டுதல்கள். பக்தி யோகம் என்னன்னா நம்ம புலன்களை தூய்மைப்படுத்துது. இதுதான் நம்ம மனசுல உறங்கிட்டு இருக்குது. அது பகவானுக்கும் நமக்கும் இருக்கிற ஒரு உறவு, அந்த அன்பு. அதை அப்படியே புதுப்பித்துக்கலாம். இதன் மூலமா தான் பக்தி தொண்டு செய்வதன் மூலமா தான் நமக்கும். இதுதான் பக்தி யோகம். யோகம்னா நம்மையும் பகவானையும் இணைப்பது. இந்த முறையில தான் நம்ம அதை புதுப்பித்து கொள்ள முடியும். பக்தி யோகத்தின் அதேதான் திரும்ப வருது. ஓகே ஓகே. பக்தி தொண்டின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல் வழிமுறை. ஹரே கிருஷ்ணா. சர்வா பிரபு படிக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? விக்னேஷ் பிரபு படிங்க. இல்லாட்டி படிங்க பிரபு. பக்தி தொண்டின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல் வழிமுறை. புலன்களை தூய்மைப்படுத்துவதற்காக 1. ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல். 2. அதிகாலையில் விழித்தெழு. 3. கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய். 4. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜபி. 5. விக்கிரகங்களுக்கு மலர்களை அர்ப்பணி. 6. விக்கிரகங்களுக்காக உணவு சமை. 7. பிரசாதத்தை ஏற்று மதித்தல். 8. தூய பக்தர்களிடமிருந்து பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம். தகுதி அனைவரும் பயிற்சி செய்யலாம். பலன் இறையன்பு உத்தரவாதம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதை நாளைக்கு நான் உங்களை கேட்பேன். கண்டிப்பா நீங்க கேட்கணும். நீங்க சொல்லணும். ஆளுக்கு ஒரு பாயிண்ட். போன் இருந்தா கூட இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. பக்தி தொண்டின் சட்டத்திட்டங்களை பின்பற்றுதல் 8 இதை கேட்பேன். அதே போல அந்த நவவேத பக்தி தொண்டு பார்த்துடுவாங்க. யாரும் இது கம்பல்சரியில பயப்படாதீங்க. கேட்டப்பன்னு வராத விட்டுறாதீங்க டிவோட்டீஸ். ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதியில என்ன குறிப்பிட்டிருக்குது? கல்லிக்காலே நாமரூபே கிருஷ்ணாவதாரா நாமஹைதே ஹய சர்வ ஜகத் நிஸ்தாரா. அப்படின்னு என்ன? இந்த கலியுகத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ண மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாகும். கலிகாலே நாமரூபே. இந்த கலிகாலத்துல நாமரூபம் எது? பகவானோட ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். இந்த திருநாமங்களை உச்சரிப்பதாலேயே ஒருவன் பகவானுடன் நேரடியாக உறவு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனும் நிச்சயமாக விடுதலை பெறுகிறான். நோ டவுட். நம்ம எல்லாருமே விடுதலை, நம்ம எல்லாத்துக்குமே விடுதலை கிடைக்குது. கண்டினியூவா பக்தியில் இருக்கணும். வாழ்க்கைக்கான படம் என்ன? இது எளிமையானதா? பதில் சொல்லுங்க ஒருத்தரும். இது எளிமையானதா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இது எளிமையானதா? பக்தி எளிமையானது மாதாஜி. நடைமுறைக்கு ஒத்து வருமா? ஒத்து வரும் மாதாஜி. நம்பிக்கை இருக்குதா உங்களுக்கு எல்லாம்? இருக்கு மாதாஜி. நான் நேர்மறையாக உணர்கிறேனா? இப்ப இருந்த மாதிரி இல்ல. இதனை முயற்சி செய்ய நான் தீவிரமாக உள்ளேனா? ஓரளவு மாதாஜி.
ஓகே, தீவிரம் ஓரளவு முடி போதும். முயற்சிக்கிறேன். 3 அல்லது அதற்கு மேல் ஆம் இருந்தால் சப்தமாக உச்சரிக்கும். நீங்க எல்லாம் நிறையவே இருக்கிறீங்க. இருக்கும் கண்டிப்பா எல்லாருமே இருக்கிறீங்க. நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பக்தி யோகத்தை துவங்கி விட்டோம். இது இத்தனை நாள் வரைக்கும் துவங்காத இருந்தவங்க தயவு செய்து துவங்கிடுங்க. அப்பியாச அது பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடால் எனக்காக மட்டுமே செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். சரி, அதை கூட முடியலையா, அட்லீஸ்ட் எனக்காக செயல்படுன்னு பகவான் சொல்றாரு. அது முடியலையா, இப்படியாச்சு செய்யே. பக்தி யோகத்தின் விதிகளை பயிற்சி செய்ய முடியாவிடில் கிருஷ்ண பக்திக்கான பிரச்சாரத்திற்கு அனுகூலமானவனாக இருக்க வேண்டும். எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. மத்கர்ம பரமோ பவ. நீ பக்குவ நிலைக்கு மத்கர்மன்னா எனக்காகன்னு அர்த்தம். எனக்கு பகவான் சொல்றாரு மத்கர்மா எனக்காக மட்டும் செயலாற்று அப்படிங்கிறாரு. விதிகளை பயிற்சி செய்ய முடியல என்ன பண்றது? வெளிப்புலன்கள் அனைத்தையும் கிருஷ்ணருக்காக செயல்படுவதில் ஈடுபடுத்து. கிருஷ்ணருக்காக செயல்படு, நீ பக்குவ நிலைக்கு வந்துடுவாய். அப்படி இல்லை, அட்லீஸ்ட் பகவானுக்காக இப்படி செயல்படு. பாருங்க, இது முடியல, இது முடியல, இது இல்லை. ஆனா முக்கியமா நம்ம எதுவுமே வேண்டாம், பக்தி தொண்டு செய்யலாம், பகவானுக்காக செய்யலாம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லலாம். பகவான் என்ன சொல்றாரு? 9.27 ஸ்லோகத்துக்கு 9வது அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பகவான்? நான் சொன்னேன் இல்லைங்களா, குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. இங்க இருக்கவங்க எல்லாமே கண்டிப்பா செய்றீங்க, எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. தயவு செய்து வீட்டுல ஒரு மனைவி இல்லாத கணவன் மட்டும் வந்து உட்காருவீங்க, கணவன் இல்லாத மனைவி மட்டும் வந்து உட்காருவீங்க. சொல்லி ஏதாவது கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி நான் டெய்லி தண்ணி சாமிக்கு ஒரு டம்ளர் வைக்கிறேன்னு வைங்க. துளசி செடி வீட்டுல வைங்க. நீங்க தயவு செய்து ஒரு சாப்பாடு சாமிக்கு டெய்லி நீங்க வந்துட்டு நம்ம எல்லாம் வந்து சனாதன தர்மத்தை பின்பற்றுறோம். பகவான் இருக்கிறாரு, அவருக்கு ஒரு பிடி அரிசி வைங்க, சாப்பாடு வைங்க. எந்த நம்ம செய்யறோம் கண்டிப்பா இல்ல தவம் செய்யறோம். என்ன தவம் செய்யறோம்? சாண்டிங் பண்றது தவம் தான். 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றது அதே தவம் தான். அப்புறமேட்டு பிரசாதம் செய்து வைக்கிறோம். நம்ம செய்யற பகவானுக்காக ஏகாதசி விரதம் இருக்கிறோம், பகவானுக்காக நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே தவம் தான். அத பகவான் எனக்கு அர்ப்பணிக்கிறாரு. என்ன செய்யறாரு? நான் வந்துட்டு இதை சாப்பிட்றேன் பகவானே, நான் உனக்கு இதை வைக்கிறேன்னு இருக்கக்கூடாது. நம்ம என்ன சாப்பிட்றோம் அதை தான் அவர் கேட்கிறாரு. நீங்க கூழ் குடிக்கிறீங்களா? கூழ் வைங்க. கஞ்சி குடிக்கிறீங்களா? கஞ்சி கூட வைங்க. அவர் பக்தியை தான் பாக்குறாரு. ஆனா தயவு செய்து வைக்கக்கூடாது. 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். போதை பொருள் சாப்பிடக்கூடாது, மாംസം சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி சொல்றதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. அது தெரியும் உங்களுக்கு, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேங்களா? ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடல் உனது செயலின் எல்லா விளைவுகளும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யும் சொல்றாரு. யார் இது? சித்திரகேது மன்னனுடைய கதை சொல்லியிருக்காரு. கதை நாளைக்கு பார்க்கலாங்க. பயிற்சி செய்ய முடியாவிடின் உனது எல்லா செயலின் எல்லா விளைவுகளும் தியாகம் செய்து ஆத்மாவில் முயற்சி நிலை பெற முயற்சினா சர்வ கர்ம பல தியாகம். எல்லா விளைவுகளுமே நம்ம தியாகம் செஞ்சிடணும். கிருஷ்ணர் பல்வேறு மாற்று வழிகளை வழங்கி நாம் முன்னேறுவதற்கான உற்சாகத்தை அளிக்கிறார். நீங்களே ஒப்பீடு செய்து கொள்ளுங்கள். நிறைய முன்னேற்றம். நீ இப்படி போ அப்படி போங்கிறார். நமக்கு எதுவுமே வேண்டாம். பக்தி யோகம், பக்தி தொண்டு, இதுதான் நமக்கு தேவை. அதுதான் ஒப்பீடு செய்து கொள்கின்றாங்க. முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் பரந்த மனப்பான்மையுடையவர், அனைவரையும் அரவணைக்கக்கூடியவர், பாராபட்சமற்றவர். பகவத்கீதையின் இந்த மனோநிலையை ஏற்றுக்கொண்டால் சமுதாயத்தில் ஆக்கப்பூர்வமான மாற்றம் ஏற்படும். ஆமா, மாற்றம் ஏற்படும். ஏற்றுக்கொண்டால் தானே நாமளாவது முடிஞ்சது பண்ணலாம். நீங்கெல்லாம் ஒரு விதைகள், நீங்கெல்லாம் ஒரு விதை. ஒவ்வொருவரும் இங்க இருக்கவங்கலாம் ஒரு விதை. நாளைக்கு நீங்க மரமா ஆயிட்டு காய் காய்ச்சி உங்களோட எவ்வளவு பேர் வராங்க பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விதை. ஒவ்வொருவருமே பக்தி தொண்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வரணும். இப்பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். பகவான் சொல்றாரு, ஒன்னு சொல்றாரு பாருங்க. இது முடியல, இது செய்ய. ஞானத்தை முடியலன்னா விடு, தியானம் செய்ய. தியானம் முடியலையா, செயல் பலன்கள் தியானம் செய்ய. அதுவும் முடியலன்னா இந்த தியாகத்தினால் என்ன செய்யுது? மன அமைதி கிடைக்குது. பகவானே சொல்றாரு.
கிருஷ்ண உணர்வினை பயிற்சி செய்ய முடியவில்லை என்றால் தியானம். தியானத்தின் மூலம் பரமாத்மாவை புரிந்து கொள்ள முடியும். ஞானம். ஞானத்தினால் ஒருவன் தனது உண்மையான நிலையை புரிந்து கொள்ள முடியும். முக்கியமா என்னது கடைசியில பற்றின்றி கடமைகள் செய்து பலனை அர்ப்பணம் செய்ய வேண்டும். அதுதான் எளிதானது, நடைமுறைக்கு உகந்தது. பலவித மாற்று வழி இருக்குது. என்னென்ன? இந்த பக்கமும் போலாம், இந்த பக்கம், எந்த பக்கம் வேணாலும் போகலாம். ஆனா பகவத்கீதையை பின்பற்றாமல் இருப்பது ஒரு வழி அல்ல. அப்படின்னா பகவத்கீதையை நாம் பின்பற்ற வேண்டும். பக்தியில் முன்னர் என்ன நிலை? கீழ்நிலை என்ன, உயர்நிலை என்ன? 12 என்ன சொல்லுது? துறவு, ஞானத்தை வளர்த்துக் கொள்ளுதல் மற்றும் தியானம், தூய்மை அடைதல், அமைதி, படிப்படியான முன்னேற்றம் கிடைக்குது. அதுல 12.10 கிருஷ்ணருக்காக உழைப்பது, அதாவது அவருக்காக உழைப்பது தூய பக்தி தொண்டின் நிலைக்கு நம்ம உயர்வடையலாம். அதே மாதிரி 12.9 பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்று, அதாவது கிருஷ்ணரை அடைவதற்கான விருப்பத்தினை வளர்த்து கொள்ளலாம். உயர்நிலை எது? கிருஷ்ணர் மீது மனதை நிறுத்தி கிருஷ்ணருடன் நேரடியான உறவில் வாழ்தல். நமக்கு 12.8 நம்ம பகவான் மீது மனதை நிறுத்தி ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லலாம். மகாமந்திரம் சொல்லி பகவான் கிட்ட நம்ம டைரக்டா நம்ம உறவு வைத்துக் கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. எவனொருவன் பொறாமை இல்லாதவனாகவும் எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களை சமநிலையுடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியும் எண்ணில் நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இதுல பகவான் 11 தன்மையை சொல்றாரு, 11 குணங்களை சொல்றாரு. அந்த பக்தன் தான் எனக்கு மிக பிரியமானவன். நாளைக்கு 11 குணம் என்னன்னு பார்க்கலாம். நீங்க சொல்றீங்க நாளைக்கு. பக்தி தொண்டு 9 பக்தி தொண்டு, பக்தி ஏணிப்படிகள், அப்புறம் இது முடிஞ்சது ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். இதுதான் 11 சொன்னேன் இல்லையா? 11 வருதா பாருங்க. அத்தேஷ்டா, பொறாமையற்றவன், சர்வபூதானாம் மைத்திர கருணை, எல்லா உயிருக்கும் அன்பான நண்பனாக இருக்கிறது. சம துக்க சுக, இன்ப துன்பத்தில் சமநிலையுடையவன். நிர்மமோன உரிமையாளர் என்ற உணர்வின்றி நிரகங்காரா, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக. க்ஷமி, சகிப்புத்தன்மையுடன் மன்னித்து. சந்துஷ்டா, திருப்தியுற்று. சததம் யோகி, எப்போதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன். யத ஆத்மா, சுய கட்டுப்பாடு உடையவனாக. திருட நிஷ்டய, உறுதியுடன். மையார்பித மனோபுத்திர், மனதையும் புத்தியையும் எண்ணில் நிறுத்தி. இதுதான் எல்லா துன்பங்களையும் கிருஷ்ணனுடைய அருளாக நினைத்து நம்ம விளைவை தவிர்க்க வேண்டும். இந்த குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். எனது சொந்த கர்மாவினால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார். எனவே அவரை எதிர்ப்பதை விட துன்பப்படுவதே சிறந்தது. இதுதான் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடும் வழி, வேற வழி இல்லை. எனக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்திற்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம். இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? டிவோட்டீஸ் மாதாஜி படிங்க. இதை ஒருத்தர் படிங்க, சொல்லுங்க படிச்சு. எனக்கு ஏற்படும் நல்ல, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. எனக்கு ஏற்படும் நல்ல மற்றும் தீயவை என்னுடைய முன்னேற்றத்திற்காக பகவானால் ஏற்படுத்தப்படும் பக்குவமான திட்டம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஒரு கெட்டது வந்தா கூட நம்ம கெட்டது எதனால வந்தது? நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு பகவானோட திட்டம், நம்ம இதுல இருந்து நம்ம முன்னேறி போவோம் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இது ஆயிடுச்சே, இது இல்லையே நம்ம நினைக்கவே கூடாது. ஹரே கிருஷ்ணா. முடிச்சுக்கலாம். 12:10. ஹரே கிருஷ்ணா. யார் எண்டிங் பிரேயர் யார் சொல்றீங்க? ரம்யா மாதிரி சொல்றீங்களா எண்டிங் பிரேயர்? ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அருமையா சொல்றாரு பாருங்க. யாருக்கும் தொல்லை கொடுக்கூடாது, யாருக்கும் தொந்தரவு செய்யக்கூடாது, இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கவங்க தான் பகவானுக்கு பிரியமா. இது பழக வந்துடும். இது நீங்க பக்தி தொண்டு நம்ம செய்ய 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 கண்டிப்பா இந்த நிலைமை வருது. பகவானுக்கு பிரியமானவராங்க. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல். இது அருமையா இருக்கு. இந்த கதை நாளைக்கு பார்க்கலாம். இதுலயும் ஒரு கதை வருது. ஒன்னொன்னு அருமையான கதை வருது.
கதை இது வந்து சிவனும் பார்வதியும் இருக்கிறாங்க. மேலே வந்து பார்த்து போறாரு. அது ஒரு சாபம் கிடைக்குது. அது ஒரு கதை. இது வந்துட்டு ம், இந்த விலைமாது ஹரிதாஸ் தாக்கூர் சொல்லிங்களா நம்ம நாமாச்சாரியார் ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றோம் இல்லைங்களா ஆமா இந்த ஆமா கதை. மாதாஜி. அவர் வந்து ஆ, சாண்டி பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த அம்மா வந்து விலைமாது. இந்த அம்மா வந்து ஆள் அனுப்புறாங்க. அங்க இருக்க இவர் வந்து இந்த மாதிரி பக்தி செய்யறது பிடிக்கல. இவர் வந்து இல்ல இதை வந்து கெடுக்கணும், கெடுத்து இவரை ஒரு வழி பண்ணணும்னு அனுப்புறாங்க. இந்த அம்மா வந்து ரொம்ப மேக்கப் பண்ணிட்டு ஆள அலங்காரத்தோட ரொம்ப சோக்கா வரும். அப்படி வந்து இவர்கிட்ட அவர் யார் ஹரிதாஸ் தாக்கூர் முஸ்லீமா இருந்து கிருஷ்ணவனருக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்து எப்பவுமே நாம தான் சொல்லிட்டு இருப்பாரு. அதுதான் நம்ம எப்பவுமே இஸ்கான ஹரிநாம சக்கரவர்த்தி ஹரிதாஸ் தாகூர் அவர் சொல்லி சொல்லி நாக்கே தழும்பு வந்துருச்சு. அந்த அளவுக்கு சொல்லுவார் பகவானோட நாமம். இந்த அம்மா வந்து இந்த மாதிரி எனக்கு உங்க மேல பிரியம், இந்த மாதிரி நான் இதுக்கு தான் வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் எதுவுமே பாருங்க, இன்பம் துன்பம் எதுவுமே எல்லாம் சமம். உடனே சண்டை போடல, ஏய் இப்போ யார் நீ அப்படி எதுவுமே சொல்ல. அப்படியாம்மா, அப்படியா, சரி உட்காருமா, நான் அந்த சான் பண்ணணும், சான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னாரு. அந்த அம்மா உட்காந்துச்சு. அப்புறம் திரும்ப இருமா சான் பண்றேன். இதே மாதிரி ஒரு நாள் கூட ஆகல. இந்த அம்மா இதை கேட்டு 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 என்ன சொல்லுங்க, பகவானோட நாமம் அந்த அம்மாவே மாத்திருச்சு. மாத்திட்டு அந்த அம்மா பக்தி ஆயிட்டு அந்த அம்மாவை சான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க. பகவானோட நாமத்துக்கு அவ்வளவு ஒரு தன்மை இருக்குது. யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை, யாராலும் தொந்தரவு செய்யப்படுவதும் இல்லை. பக்தர் எப்போதும் கிருஷ்ண உணர்விலே இருக்கிறாங்க. கிருஷ்ணரில் மூழ்கி உள்ளான். நாளைக்கு பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. யார் எண்டிங் பிரேயர் சொல்றீங்க டிவோட்டிஸ்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தெரியுமா? எண்டிங் பிரேயர் சரி சொல்லிடுறேன். வாஞ்சா கல்ப தருப்பய சா கிருபா சிந்தப்பிய வச்சா பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். ஜெய் நாமாச்சார ஹரிதாஸ் தாகூர் की जय ஜெய் ஜெய். जगत गुरु शिल प्रभुपाद की जय जय. गौर प्रेम